ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லைஃபாய் சோப்புங்க. அதாவது க்ரீன் கலர் லைஃபாய் சோப்பை பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்கோங்க. சோப்பு, பவுடர் எல்லாத்துமே ரிவ்யூ கொடுத்துருக்கோம். நம்ம எல்லா ரிவ்யூ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதா என்னோட சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கேன், வந்து பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த சோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட கிராம் பார்த்தீங்கன்னா 100 கிராமுங்க. இதோட பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இது வந்து தயாரித்து 2021 தயாரிச்சிருக்காங்க. 2024 வரைக்கும் யூஸ் பண்ணலான்னு சொல்லி போடுறேன். இது தயாரித்து நம்ம ஒரு 3 வருஷம் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீம், வேப்பிலை, அலோவேரா, மஞ்சள் எல்லாம் சேர்த்துருக்காங்க. இது வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறப்ப என்ன ஆகும், நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா சூப்பராக நல்லா ஷைனிங்காகவும், நல்லா அலோவேரா ஆல்ரெடி நம்ம சொல்லவே வேணாங்க, அதை யூஸ் பண்ணாலே ஃபேஸ் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். வேப்பில் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும், ஸ்கின்னில் வந்து ரொம்ப பிம்பிள்ஸ் வந்தவங்களுக்கு வேப்பிலையை நம்ம கொஞ்சமாக அரைச்சி தேய்ச்சிட்டாலே பிம்பிள்ஸ் கம்மியாகும். அதனால் வந்து அது வந்து முகப்பருவை கண்டிப்பாக அது நீக்குங்க. மஞ்சள் வந்து கிருமி நாசினி. நம்ம ஃபேஸில் எந்த விதமான எந்த ஒரு சைடு எஃபெக்ட், அதாவது ஃபேஸில் ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் வந்து மஞ்சள் கண்டிப்பாக தடுக்குங்க. அதனால் இந்த 3 இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இதோட வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே ஸ்ப்ரே யூஸ் பண்ணால் எப்படி ஒரு வாசனை இருக்குமோ அதே மாதிரி குளிச்சுட்டு வந்தால் செம்மையாக வாசமாக இருக்குங்க. லைபாயில் வந்து ரெட் கலர் வந்து வாசனை வேறு மாதிரி இருக்கும். இது சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்மெல் யாருக்குமே பிடிக்காமல் இருக்கவே இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். ரெண்டாவது ட்ரை ஸ்கின், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரை ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி ட்ரை ஆனவங்க கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் கண்டிப்பாக நல்ல ஓரளவு நல்ல ஸ்கின் வந்து நல்லா ஸ்மூத்தாக ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்தளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிப்பு அந்த மாதிரி வந்தால் கூட இது யூஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லாவே போயிடும். நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், இங்கே என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், 100% பெட்டர் ஸ்கின் ப்ரொடக்ஷன் போட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம ஸ்கின்னை வந்து பெட்டர் ஆக்கும். நம்ம எப்படி ட்ரையாக இருந்தாலும் சூப்பராக ஆக்கிடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கண்டிப்பாக உண்மை தாங்க. இது பாருங்கள், அதோட பேக் எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா லைஃபையும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இப்படி கவர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே இப்படி வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. சேஃப்டியாக தாங்க கவர் பண்ணியிருக்காங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. இது எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் குளிச்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அவ்வளோ ஒரு வாசனையாக எப்படி நம்ம பாட்டிலே அது 2 ஹவர்ஸ் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. வெயில் டைமில் இதில் குளிச்சு பாருங்கள், சும்மா சூப்பராக கமன்னு இருக்குங்க. சூப்பராக எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த வாசனை. இது வந்து சூப்பரான வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இது யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வாசனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.